சிறை விட்டு இவ்வுலகம் எழவேண்டி கவி பொழிந்த புரட்சி கவி பிறந்த பூமியினை வணங்குகிறேன். பாரில் உயர்மொழியம் பைந்தமிழே என்றுரைத்த வீரிய கவிஞன் விடுதலை கவிஞன் எங்கள் பாரதியை இடிமுழக்க பாவலனை வருகவென வாரி அணைத்து வரவேற்று வாழ வைத்த சேரி புதுச்சேரி திருமண்ணை வணங்குகிறேன். அன்னை தமிழே, அறிவுலக விதை நெல்லே, அன்னை தமிழே அறிவுலக விதை நெல்லே, முன்னை முதுமூத்த மொழிக்கெல்லாம் முதல் சொல்லே, குயில் வாழும் கூட்டை போல் சிறு கூட்டுக்குள் வாழும் என்னை மயிலாசனத்தில் உயர் மக்கள் சனத்தில் இந்த ஒயிலாசனத்தில் உட்கார வைத்தவளே, மயிலாசனத்தில் உயர் மக்கள் சனத்தில் இந்த ஒயிலாசனத்தில் என்னை உட்கார வைத்தவளே, அரசிருந்த செங்கோலே, அன்று இளங்கோ கம்பன் எனும் இரு சிறந்த கவிச்சுரங்கை எமக்களித்த பொன்வயலே, பொருள் சிறந்த திருக்குறளில் பூரித்து சுரப்பவளே, இருள் சிவந்து விடியல் வர ஏங்கித் தவிப்பவளே, மறுசுமந்து பூக்காமல் மஞ்சமொன்றும் பார்க்காமல் கரு சுமந்து சோறாமல் கன்னி நிலை மாறாமல் இடுப்பு வலிக்காமல் எழில்மேனி சலிக்காமல் படுத்து துடிக்காமல் பத்திய நீர் குடிக்காமல் மாங்காய் கடிக்காமல் மறுத்து வச்சு பிடிக்காமல் தாங்கும் எமக்கெல்லாம் தாயாகி வந்தவளே, மறுசுமந்து பூக்காமல் மஞ்சம் ஒன்றும் பார்க்காமல் கரு சுமந்து சோறாமல் கன்னி நிலை மாறாமல் இடுப்பு வலிக்காமல் எழில்மேனி சலிக்காமல் படுத்து துடிக்காமல் பத்திய நீர் குடிக்காமல் மாங்காய் கடிக்காமல் மறுத்து வச்சு பிடிக்காமல் தாங்கும் எமக்கெல்லாம் தாயாகி வந்தவளே, விட்டெழுந்த செங்கதிராய் வெளிச்சம் கொடுப்பவளே, மொட்ட விழுந்த செண்பகமே, மூடியில்லா தேன்குடமே, கட்டளியா சித்திரமே, கவிஞர் மன விரல்கள் உன்னை தொட்டெடுக்கும் போதெல்லாம் சொற்குவியல் பொழிகின்ற தட்டெழுத்து எந்திரமே, நில தாய் தந்த சீதனமே, கிளிப்பாட்டு மொழிச்சிட்டே, கீரல் விழா இசைத்தட்டே, புளி போட்டு பாத்திரத்தை புதுக்குதற்கு தேய்ப்பது போல் களிப்பூட்டி சுவையேற்றி கவி நதியில் என தினமும் குளிப்பாட்டி விடுபவளே, குழந்தை மன உடையவளே, குலைத்தெடுத்த சந்தனமே, குளவி இவன் கூக்குரலின் அழைப்பேற்று வந்தவளே, அருங்கவிதை மாளிகைக்கு வழி போட்டு தந்தவளே, வண்ணமணி தாய் வயிற்றில் விழி பூட்டி கிடந்த என்னை விழிப்பூட்டி விட்டவளே, மொழிப்பாட்டியானாலும் மூப்படையா முத்தமிழே, அத்தைகை மாமன்கை அரவணைப்பிலே வளர்ந்த சித்திரக்கை நங்கையினை சேர்கையிலே சுகம் ஏது, பித்திகை பூ அழகே, உன்னோடு பிணைபவர்க்கு ஒத்திகையில் கூட சுகம் உண்டன்றோ, இளமையினை குத்தகை எடுத்தவளே, இளமையினை குத்தகை எடுத்தவளே, பிறமொழி நின் கூர்விழியை குத்த கை எடுக்கையிலும் குறுநகையை பொழிந்தவளே, மத்தகை வந்து உனக்கு மனத்துயரம் கொடுக்குமெனில் செத்த கை கூட சிலிர்த்தெழுந்து தாக்குமடி, மத்தகை வந்து உனக்கு மனத்துயரம் கொடுக்குமெனில் செத்த கை கூட சிலிர்த்தெழுந்து தாக்குமடி, உருவாகும் சிலர் பேச்சால் உள்ளம் ஒடிந்தாலும் எங்கள் திருவாரூர் மொழிநடையில் செழிக்கின்ற தமிழே, நான் கருவாகும் போதே என் கருப்பொருளாயானவளே, பணத்தை நினைத்ததில்லை பகட்டை மதித்ததில்லை, அனைத்தாயே பிள்ளை என்று அதுபோதும் என் தாயே, நினைத்ததை நான் எழுதுகிறேன் நெஞ்சுயர்த்தி பாடுகிறேன், இனத்தமிழர் விடியலுக்கே எரிமலையாய் மாறுகிறேன், தீட்டும் சொல் அனல்பட்டு செத்தான் பகைவன் என்றால் என் பாட்டு பொறுப்பல்ல பகைவன்தான் பொறுப்பென்பேன், ஊட்டு உணர்வுகளின் உள்ள ஒளியே அரங்கில் இதோ வேட்டுமடை பொழிகின்றேன், வேடிக்கை பார் கொஞ்சம், ஊட்டு உணர்வுகளின் உள் ஒளியே அரங்கில் இதோ வேட்டு மழை பொழிகின்றேன், வேடிக்கை பார் கொஞ்சம், அந்தி வரும் பொழுது வரும் அன்றாடம் இரவு வரும் பந்தி வரும் விருந்துகளில் பாவலருக்கு சொற்களெல்லாம் முந்தி வரும் துள்ளி வரும் தமிழே, என் கப்பத்தை பெற்றுக்கொள் கவிதை திருமகளே, காய்ச்சலில் நான் படுத்தாலும் கையவரணி கெடுத்தாலும் கூச்சலிட்டு தடுத்தாலும் கொடுமை பல கொடுத்தாலும் பேச்சனக்கு முற்றும் வரை பேர அழகு தமிழே,
என் மூச்சருவி வற்று வரை முணுமுணுப்பேன் உன்னையடி. உன் காலுக்கு சிலம்பிருக்க, கைகளுக்கு வளையிருக்க, நூலுக்கு நிகர் இடையில் நுண் மணிமே கலையிருக்க, பாலுக்கு உன் சுவை இருக்க பைந்தமிழே, என் எழுது கோலுக்குள்ளி இருக்க குறையேது. வணங்குகிறேன். கம்பன் புகழ்பாடி கன்னி தமிழ் வளர்க்கும் அன்பர்க்கும் நண்பர்க்கும் அனைவருக்கும் என் வணக்கம். நூற்கடமை செய்ய வந்த கம்பன் சொன்னான், நோற்றவத்தால் எழுத வந்தேன் இராமகாதை, பார்க்கடலை பருகிடுமோ பூனை என்றான். பாட்டரசனுக்கும் அது பொருந்துமன்றோ? நூற்கடமை செய்ய வந்த கம்பன் சொன்னான், நோற்றவத்தால் எழுத வந்தேன் இராமகாதை, பார்க்கடலை பருகிடுமோ பூனை என்றான். பாட்டரசனுக்கும் அது பொருந்துமன்றோ? ஏற்கும் அவன் காவியத்தேன் துளியையெல்லாம் எத்தனை பேர் எத்தனை நாள் மொழிந்த போதும் தோற்பதுதான் முடிவாகும், முடிவில்லாமல். ஏற்கும் அவன் காவியத்தேன் துளியையெல்லாம் எத்தனை நாள் எத்தனை பேர் மொழிந்த போதும் தோற்பதுதான் முடிவாகும், முடிவில்லாமல். தொடுவதுண்டோ கம்பன் அடிமுடியை யாரும்? தொடுவதுண்டோ கம்பன் அடிமுடியை யாரும்? கொம்புத்தேன் சுவை குன்றக்கூடும், அந்த கோட்டுத்தேன் கூட சுவை குறையக்கூடும். கம்பத்தேன் சுவை என்றும் மறைவதில்லை, குறைவதில்லை. கொம்புத்தேன் சுவை குன்றக்கூடும், அந்த கோட்டுத்தேன் கூட சுவை குறையக்கூடும். கம்பத்தேன் சுவை என்றும் குறைவதில்லை, காலத்தால் நம் கம்பன் மறைவதில்லை. கம்பத்தேன் சுவை என்றும் குறைவதில்லை, காலத்தால் நம் கம்பன் மறைவதில்லை. தெம்புக்கு தெம்பூட்டும் வீரம் பற்றி, தியாகத்தின் கருணை அதின் மாண்பு பற்றி, செம்பொற்கலசம்போல் கவி வடித்தான். செம்பொற்கலசம்போல் கவி வடித்தான். அவன் திருவடிகள் நாம் வணங்கி மகிழ வேண்டும். அவன் திருவடிகள் நாம் வணங்கி மகிழ வேண்டும். சத்தங்கள் அரங்கேறும் சபைகளில் கம்பனின் சந்தங்கள் கேட்க வேண்டும். சத்தங்கள் அரங்கேறும் சபைகளில் கம்பனின் சந்தங்கள் கேட்க வேண்டும். சந்தையின் இறைச்சலில் சலிப்புற்ற செவிகளுக்கு சங்கீதம் வாய்க்க வேண்டும். சத்தங்கள் அரங்கேறும் சபைகளில் கம்பனின் சந்தங்கள் கேட்க வேண்டும். சந்தையின் இறைச்சலில் சலிப்புற்ற செவிகளுக்கு சங்கீதம் வாய்க்க வேண்டும். முத்திக்கு வழி தேடி அலையாமல் கம்பனில் முத்து குளிக்க வேண்டும். முத்திக்கு வழி தேடி அலையாமல் கம்பனில் முத்து குளிக்க வேண்டும். முண்டு முண்டு உண்டுதேன் வண்டு போல் கம்பனில் மூழ்கி திளைக்க வேண்டும். முத்திக்கு வழி தேடி அலையாமல் கம்பனில் முத்து குளிக்க வேண்டும். மொண்டு முண்டு உண்டுதேன் வண்டு போல் கம்பனில் மூழ்கி திளைக்க வேண்டும். எத்திக்கும் கம்பனின் தித்திக்கும் வரிகள் போய் இதயத்தில் தைக்க வேண்டும். எத்திக்கும் கம்பனின் தித்திக்கும் வரிகள் போய் இதயத்தில் தைக்க வேண்டும். எப்பொருளாகினும் மெய்ப்பொருள் காணும் ஓர் இலக்கிலே துய்க்க வேண்டும். எப்பொருள் ஆகினும் மெய்ப்பொருள் காணும் ஓர் இலக்கிலே துய்க்க வேண்டும். பக்திக்கு மட்டுமா கம்பனின் பாத்திர படைப்பலாம் ஆய்ந்து பார்ப்போம். பக்திக்கு மட்டுமா கம்பனின் பாத்திர படைப்பலாம் ஆய்ந்து பார்ப்போம். படை கொண்ட வீரத்தை தியாகத்தை கருணையை பாடுவார் கூர்ந்து கேட்போம். படை கொண்ட வீரத்தை தியாகத்தை கருணையை பாடுவார் கூர்ந்து கேட்போம். காண்டங்கள் 6 தந்தான் கம்பன். கவிஞர்களே தீண்டுங்கள், மனக்கதவை திறவுங்கள், உள் உணர்வை தூண்டுங்கள், சுடர் வீசும் எண்ணங்கள் வேண்டுங்கள், நம் கம்பன் வெளிப்படுவான் காணுங்கள். காண்டங்கள் 6 தந்தான் கம்பன். கவிஞர்களே தீண்டுங்கள், மனக்கதவை திறவுங்கள், உள் ஒளியை தூண்டுங்கள், சுடர் வீசும் எண்ணங்கள் வேண்டுங்கள், நம் கம்பன் வெளிப்படுவான் காணுங்கள். கம்பன் புகழ்பாட கவிஞர்களை அழைப்போமா? தியாகம் செவிகட்கு தேன்பாய்ச்சி விருந்து வைப்பார், தீராத நோய்களுக்கு மருந்து வைப்பார்.
கவிபாடி அரங்கத்தை வளைத்துக் கொள்வார், கைத்தட்டல் அத்தனையும் குவித்துச் செல்வார். எவர் அந்த கவிஞன் என்றா வினவத் தோன்றும். இளங்கோவன் என்றா நான் விளக்க வேண்டும். அவர் புவி போற்றும் தியாகத்தை பாடிடட்டும், புகழ் மாலை கம்பனுக்கு சூடிடட்டும். கருணை ஓர் மனிதனை நல்லவனாட்டும் அரிய பண்பாகும். வீரமோ அவனை வல்லவனாக்கி வெற்றிகள் வழங்கி கொண்டாடும். கருணை ஓர் மனிதனை நல்லவனாக்கி காட்டும் அரிய பண்பாகும். வீரமோ அவனை வல்லவனாக்கி வெற்றிகள் வழங்கி கொண்டாடும். தியாகம் என்பது அப்படியா? அது தீரா பழி தரும் நோன்பாகும். தியாகம் என்பது அப்படியா? அது தீரா பழி தரும் நோன்பாகும். இந்த பலன் எதிர்பாரா பண்புதான் கம்பன் பாடி போற்றும் மாண்பாகும். இந்த மாண்பை இங்கே பாடிடத்தானே வரச் சொன்னீர்கள் கனிவோடு. நானும் வந்துவிட்டேன் பெரும் ஆசையினாலே மனதில் அசட்டு துணிவோடு. எனக்குள் நீயும் உனக்குள் நானும் இருப்பது என்றும் கண்கூடு. எனவே தமிழே உனையே அழைத்தேன், துணையாய் வருவாய் அன்போடு. ஏமாற்றம் தர மாட்டாய் என நான் நம்புகிறேன். ஏமாற்றம் தர மாட்டாய் என நான் நம்புகிறேன். நீ பரிவோடு இணங்குகிறேன் என உறுதி அளித்தால் வணங்குகிறேன் உனை பணிவோடு. ஓவியத்து எழுத ஒண்ணா உருவினன் ராமன் என பாவடித்த கம்பன் புகழ் பாடுவதே பணியென்று வாழும் கம்பன் கழகத்தார் வந்தமர்ந்த ஆழ்ந்த தமிழ் சான்றோர்கள் அனைவருக்கும் என் வணக்கம். வித்தக தமிழில் கம்பன் அருளிய யோக காவியம். ஒரு வேள்வியால் ராமன் தோன்றியதால் இது யாக காவியம். யுத்த களங்கள் நிறைந்ததனால் போர் வியூக காவியம். எனினும் உண்மையை சொன்னால் ராமாயணம் ஒரு தியாக காவியம். பெருங்கடற்பள்ளியை துறந்து இருவர் அன்று பிரிந்ததே ஒரு பெரும் தியாகம்தான். அவர் மிதிலையில் இணைந்ததும் இலங்கையின் வேந்தனால் மீண்டும் பிரிந்ததும் தியாகம்தான். தன் வடிவினால் மந்தரை கூனி குறுகினாள். தன் வடிவினால் மந்தரை கூனி குறுகினாள். தந்த வரத்தினால் தசரதன் கூனி குறுகினான். ஆம், ஈந்தேன் வரம் இதோ மாய்ந்தேன் பார் என தசரதன் மரித்ததும் தியாகம்தான். ராமா கானகம் செல், கானகம் செல் எனும் கட்டளை ஏற்று அவன் கனிவுறச் சிரித்ததும் தியாகம்தான். மன்னவன் பொன்னடி பின்தொடர்வேன் என சீதை மரவுரி தரித்ததும் தியாகம்தான். ஈந்தேன் வரம் இதோ மாய்ந்தேன் பார் என தசரதன் மரித்ததும் தியாகம்தான். கானகம் செல் எனும் கட்டளை ஏற்றவன் கனிவுறச் சிரித்ததும் தியாகம்தான். மன்னவன் பொன்னடி பின்தொடர்வேன் என சீதை மரவுரி தரித்ததும் தியாகம்தான். நன்று உன் தம்பிக்கு நானிலம் நீ கொடு, அவன் நின்னினும் நல்லவன் நிறை குணம் உள்ளவன். மாசீலை பரதனே இம்மண்ணாளட்டும் என்று கோசலை உரைத்ததும் தியாகம்தான். லக்குவனே என் மகனே உடன் செல் அண்ணனோடு, உடன் செல் அண்ணனோடு, உனக்கு இனி அயோத்தி அந்த நெடுங்கானகம்தான். நின் தாய் சீதை என சோறும் விழிகளால் ஈர மொழிகளை சுமித்திரை பகர்ந்ததும் தியாகம்தான். அவள் மீண்டு வா ராமனோடு, மீண்டு வா ராமனோடு, இல்லையேல் மாண்டு போ என்றதும் தியாகம்தான். தீயவை யாவினும் சிறந்த தீயாய், தீயவை யாவினும் சிறந்த தீயை பற்ற வைத்தவள் மந்தரை, தீயால் பற்றி எறிந்தவள் பரதனின் தாயாள். ஏய வரத்தால் இன்னுயிர் கணவனே மாயும் பழியும் ஏற்றாள், அவளின் மாயா பழியும் தியாகம்தான். தமையனின் துயர் அது தம்பியரின் துயர் தான் என துடித்ததும் தியாகம்தான். தமையனின் துயர் அது தம்பியரின் துயர் தான் என துடித்ததும் தியாகம்தான். சொந்த மருமகன் தொல்லையால்
மாரிச மாமன் ஓர் மான் என நடித்ததும் தியாகம்தான். சீதையை தொடாது சிறை எடுப்பினும் அடாத செயல் தடுத்து நம் ஜடாயு உயிர் விடுத்ததும் தியாகம்தான். பரதனை அறிவீரா? நீங்கள் பரதனை அறிவீரா? தக்கபடி கிடைத்த சரியான வாய்ப்பை இவன் சிக்கன பற்றி கொள்ள தெரியாத ஏமாளி. ராமன் தன் நேரடி ஆதிக்கத்தை நிராகரித்த போதும் அவன் காலனி ஆதிக்கத்தில் அயோத்தி கட்டுப்பட்டு இருந்தது. நிலம் பெயர்ந்து போனாலும் நெடுங்காடு சேர்ந்தாலும் அங்கிருந்தே புலம்பெயர்ந்து ஆட்சி புரிந்தவன் ராமன் தானே. அந்த வேதநாயகன் பதம் விழுந்ததும் வில்லின் நாயகன் சொல்வணிந்ததும் மோது கங்கையின் கரை கடந்ததும் பாதுகந்தனை தலை சுமந்ததும் இந்தியங்களை வென்றிருந்ததும் நந்தியம்பதி வந்தடைந்ததும் இருவிழி அழுததும் இணையடி தொழுததும் பரதனின் விரதமும் தியாகம்தான். இவையெல்லாம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம், ஆயிரம் ஆயிரம் ராவணரை ராமன் அழிக்கும் வல்லமை கொண்டவன். ஆயினும் கும்பகர்ணன் தன் அண்ணனின் பக்கமே நின்றவன். தன் கை அரும் நிலையிலும் கடும் போரிட்டவன். தன் கை அரும் நிலை வந்தும் கடும் போரிட்டவன். அண்ணனின் கையறு நிலை எண்ணி கவலைப்பட்டவன். தனக்கு வண்டி வண்டியாய் அண்ணன் உண்டியிட்டவன். வண்டி வண்டியாய் அண்ணன் உண்டியிட்டவன். இவன் உண்டியிட்டவனுக்கு தன் உயிரை விட்டவன். தமையனுக்காக தம் உடல் பொருளோடு ஆவியும் ஈந்த கும்பகர்ணனின் வீரமே தியாகம்தான். கண்ணதாசன் கேட்கலாம் கவிதையிலே, சுவாமி மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன என்று கண்ணதாசன் கேட்கலாம் கவிதையிலே. எதிர்த்து கேட்பவன் இங்கு வாலியாயிற்றே. எதிர்த்து கேட்பவன் இங்கு வாலியாயிற்றே. ராமா மறைந்திருந்தே தாக்கும் மர்மம் என்ன என்று எதிர்த்து கேட்பவன் இங்கு வாலியாயிற்றே. தோல் விளங்கும் பலம் மட்டுமல்ல, தோல் விளங்கும் பலம் மட்டுமல்ல, தோன்றி எதிர் வருபவர்தம் கேள்வி பலத்திலும் பாதி கிடைத்துவிடும் போலும் வாலிக்கு. அதனால்தான் கேள்வியின் நாயகனையே கேள்விகளால் துளைக்கின்றான். ஆதி இறைபொருள் நீ, அன்பின் நிறைபொருள் நீ, வேத முறைபொருள் நீ, அதில் விளங்கும் மறைபொருள் நீ. ஓ மறைபொருள் நீ என்பதால் தான் ஒரு மரத்திற்கு பின்னால் போய் மறைந்து அம்பு விட்டாயோ என்று எதிர்த்து கேட்பவன் வாலியாயிற்றே. அரக்கரே ஆனபோதும் அவர்க்கும் தன் அன்பை காட்டும் இரக்கமே வடிவாய் வந்த ராமனை நோக்கி வாலி, பரக்களி பூணும் வண்ணம் பாதகம் செய்து விட்டாய், இரக்கத்தை எங்கே விட்டாய் என்றெல்லாம் ஏசுகின்றான். அழகிலா விளையாட்டை ஆட முடிவெடுத்து விட்டால், அழகிலா விளையாட்டை ஆட முடிவெடுத்து விட்டால் கடவுள் நிலவிசை தலைவனாகவே வந்து அதை நிகழ்த்தி விட்டு போகலாமே. இந்த ஏச்சும் பேச்சும் வந்தது எதனால்? அவன் மானிட வேடமிட்டு வந்தானே அதனால். இந்த ஏச்சும் பேச்சும் வந்தது எதனால்? அவன் மானிட வேடத்தில் வந்தானே அதனால். இறைவன் இங்கு மனித பிறவியை எடுத்து வந்ததே தியாகம்தான். உறுதியாய் அறுதியிட்டு இதை உரைக்கின்ற காவியம் வித்தகத் தமிழில் கம்பன் அருளிய யோக காவியம். ஒரு வேள்வியால் ராமன் தோன்றியதால் இது யாக காவியம். யுத்த களங்கள் நிறைந்ததனால் போர் வியூக காவியம். எனினும் உண்மையை சொன்னால் ராமாயணம் ஓர் தியாக காவியம். நன்றி. ஈரம் மிகுந்த தியாகத்திற்கு பின்னர் வீரம் வருகிறது. பேர் மிகுந்த புதுச்சேரி பெருங்கவிஞர், நல்ல அறிவு கூர்மிகுந்த வழக்கறிஞர் அண்ணன் கோவிந்தராசி இதோ தேரெழுந்தூர் கம்பன் அவன் தீட்டி வைத்த காவியத்தில் வீரத்தின் மாண்பு பற்றி விளக்க வருகின்றார். அனைவருக்கும் வணக்கம். மொழி வாழ்த்து. முன்னை மொழிக்கெல்லாம் முதல் மொழியே, முன்னை மொழிக்கெல்லாம் முதல் மொழியே அன்னை தமிழே, அகிலமெல்லாம் சிறப்பவளே, காவியங்களால் உணர்வூட்டினாய், காலத்தை வென்று நீ நிலைநாட்டினாய்.
கல்லுக்குள் மண்ணுக்குள் உருவாகினாய், இன்றும் கணினி வழியேறி உலகாள்கிறாய். கல்லுக்குள் மண்ணுக்குள் உருவாகினாய், இன்றும் கணினி வழியேறி உலகாள்கிறாய். பூவாய் மலர்ந்து உன் பொன்னடி சூட்டினேன், தாயே மகிழ்வுடன் ஏற்று நீ வாழ்த்துவாய். புதுச்சேரி கம்பன் விழா புவியெங்கும் போற்றும் விழா. புதுச்சேரி கம்பன் விழா புவியெங்கும் போற்று விழா. சடையன் அன்றிருந்தான், அவன் போல் கொடையோடு தொண்டாற்றும் செயலர் என்றிருந்தார். கம்பன் கழகத்தின் பொறுப்பேற்ற சான்றோரே, அலைவாயை மூடிவிட்டு கடல் கூட கவி கேட்கும். புதுச்சேரியில் அலைவாயை மூடிவிட்டு கடல் கூட கவி கேட்கும். நிலவில் முகம் துடைத்து காற்றும் கைத்தட்டும். அவை நிறைந்த சான்றோரே, அன்பான பெரியோரே, கரம் கூப்பி வணங்குகிறேன். கொஞ்சம் கைத்தட்டி பாருங்கள், காற்றின் காதுகள் கிழியட்டும். கம்பன் போற்றும் மாண்பு வீரம். வீரம் பேச நான் வேலெடுத்து வரவில்லை. வீரம் பேச நான் வேலெடுத்து வரவில்லை. வில்லுடன் அம்பெடுத்து வரவில்லை. தாளெடுத்து வந்தேன் தலைவா, கவிதை தமிழெடுத்து வந்தேன். ஆயுதம் ஏந்தி வருவதா வீரம்? அமைதி காப்பதே வீரத்தின் வீரம். ஆயுதம் ஏந்தி வருவதா வீரம்? அமைதி காப்பதே வீரத்தின் வீரம். வீரத்தை பாடுதற்கு தமிழின்றி வேறு மொழி உண்டா? வீரத்தை பாடுதற்கு தமிழின்றி வேறு மொழி உண்டா? அறம்பாடி அழித்த தமிழ் புறங்காண விரட்டாதா? அறம்பாடி அழித்த தமிழ் புறங்காண விரட்டாதா? வீரமாய் தமிழ் கற்றேன், வெற்றியே வரப்பெற்றேன். வீரமாய் தமிழ் கற்றேன், வெற்றியே வரப்பெற்றேன். கம்பனே, எங்கள் காவிய புலவனே, இன்னும் முடியவில்லை உன் யுத்தகாண்டம். கம்பனே, எங்கள் காவிய புலவனே, இன்னும் முடியவில்லை உன் யுத்தகாண்டம். தீவிரவாத கூட்டம் தீர்ந்து முடியும் வரை, பொட்டிட்ட அன்னையரின் கண்ணீர் வடியும் வரை, தீவிரவாத கூட்டம் தீர்ந்து முடியும் வரை, பொட்டிட்ட அன்னையரின் கண்ணீர் வடியும் வரை, பயங்கரவாதத்தின் பாதை அழியும் வரை, கம்பா உன் யுத்தகாண்டம் முடியாது, நமது எரிமலையும் அணையாது. உன் யுத்தகாண்டம் முடியாது, நம் எரிமலையும் அணையாது. தேசம் காக்கும் நம் இராணுவ வீரர்களுக்கு தலை நிமிர்ந்த வணக்கம். இந்த அவையும் அதை எதிரொலிக்கும். வீரம் என்பது உணர்ச்சி, வீரம் என்பது உணர்வு, வீரம் என்பது ஆண்மை, வீரம் என்பது வெற்றி, வீரம் என்பது கடமை, அதில் வெற்றி பெறுவதுதான் உரிமை. வீரம் என்பது அமைதி, அதில் அறம் காப்பது தலைமை. கம்பனின் அறங்கள் எல்லாம் காப்பிய அறங்கள், வெல்லும் காலத்தின் அறங்கள். அவன் வில்லறம் சொன்னதெல்லாம் தந்த வீரத்தின் அறங்கள், அவனின் வெற்றியின் அறங்கள். கம்பனின் அறங்கள் எல்லாம் காலத்தின் அறங்கள், காப்பிய அறங்கள். தாடகை வதத்தை பின்னர் வாலியின் வதத்தை அறம் இல்லை என்பது அறிந்தோர் பிழை அன்று. வாலியின் வதத்தை பின்னர் தாடகை வதத்தை அறமில்லை என்பது அறிந்தோர் பிழை அன்று. அது அறியாதோர் பிழை. அதுவே காப்பியம் உரைத்த அறத்தின் நிலை. குரு ஒன்று சொன்னால் மாணவன் ஏற்றது அந்த காலம். குரு ஒன்று சொன்னால் மாணவன் ஏற்றது அந்த காலம். மாணவர் பார்த்து ஆசிரியர் அஞ்சுவது இந்த காலம். மாணவர் பார்த்து ஆசிரியர் அஞ்சுவது இந்த காலம். தாடகையை கொள் என்றான் முனிவன், பெண்ணொருத்தி கொள்வது பிழை என்றான் இறைவன். தாடகையை கொள் என்றான் முனிவன், பெண்ணொருத்தி கொள்வது பிழை என்றான் இறைவன். பெண் உருதான் இயல்பில்லை என்றான் முனிவன், கொன்றான் இறைவன். அறத்தின் நாயகம் பாதம் அடைவது பிறப்பிலும் வரும், கொண்ட இறப்பிலும் வரும். இது மரணமில்லை சரணம், இது மரணமில்லை சரணம். தவத்தை இடையூறு செய்த அவத்தால், தவத்தை இடையூறு செய்த அவத்தால் அடைந்தால் அவன் திருத்தாள். தவத்தை இடையூறு செய்த அவத்தால் அடைந்தால் அவன் திருத்தாள். ஏனென்றால் அவன் திருமால், ஏனென்றால் அவன் திருமால். இது மரணமில்லை சரணம். கடிய சுரம் தொடுத்தான், அவள் கண் மனதை உடைத்தான். இருள் படர்ந்த நெஞ்சத்தை துடைத்தான், அந்த கரிய நிறத்தான். தன் மரத்தால் வில் திறத்தால் இதை உரைத்தால் அது வீரம், பழி துடைத்தால் வழியும் ஈரம். இதை உரைத்தால் அது வீரம், பழி துடைத்தால் வழியும் ஈரம். யுத்தகாண்டம் ஒன்றில் மட்டும் பாடல்கள் நிறைய வைத்தான்.
யுத்தகாண்டம் ஒன்றில் மட்டும் பாடல்கள் நிறைய வைத்தான். படிக்கின்றோர் நெஞ்சை கொஞ்சம் பாறையாய் கரைய வைத்தான். படிக்கின்ற நெஞ்சை கொஞ்சம் பாறையாய் கரைய வைத்தான். ராவணன் நெஞ்சுக்குள் சீதையை சிறையும் வைத்தான். போர் முறை அனைத்திலும் புதையலாய் அறத்தை வைத்தான். போர் முறை அனைத்திலும் புதையலாய் அறத்தை வைத்தான். வெல்வது மட்டும் இங்கே வீரத்தின் அழகு அல்ல. வெல்வது மட்டும் இங்கே வீரத்தின் அழகு அல்ல, சொல்வதும் வீரம்தான். எதிரியின் தோள்களை புல்வதும் வீரம்தான். வெல்வது மட்டும் இங்கே வீரத்தின் அழகு அல்ல. காவிய தலைவனின் கண்ணியம் காக்கத்தான், காவிய தலைவனின் கண்ணியம் காக்கத்தான் தூதுசை படலம் வைத்தான். அவன் குணங்களை புரிய வைத்தான். தூதுசை படலம் வைத்தான். அவன் குணங்களை புரிய வைத்தான். விதி செய்த பிழையா இல்லை கவி செய்த பிழையா? விதி செய்த பிழையா இல்லை கவி செய்த பிழையா? நாட்டிலே இருந்ததை விட ராமன் காட்டிலே வாழ்ந்ததே அதிகம். நாட்டிலே இருந்ததை விட ராமன் காட்டிலே வாழ்ந்ததே அதிகம். மணிமிடு சூடும் முன்னும் வனவாசம், மணிமுடி தரித்த பின்னும் வனவாசம். எத்தனை விதியை வென்றான், அதனால் தான் இறைவனால் அவனாய் நின்றான். எத்தனை விதியை நின்றான், அதனால் தான் இறைவனாய் அவனே நின்றான். பிறன்மனை நயத்தல் வாழ்வின் பெரும்பழி என்பதால், பிறன்மனை நயத்தல் வாழ்வின் பெரும் பழி என்பதால் மறைந்திருந்து கொன்றான். கொன்றது வீரமா அவன் வில்லுக்கு அழகா என்று ஆய்ந்தாய்ந்து பேசுகின்றார். அவன் புகழை சாடுகின்றார். மறைந்திருந்து கொன்றான், கொன்றது வீரமா அவன் வில்லுக்கு அழகா என்று ஆய்ந்தாய்ந்து பேசுகின்றார். கொன்றது குற்றம் என்றால் வாலி கொண்டதும் குற்றம்தானே. கொன்றது குற்றம் என்றால் வாலி கொண்டதும் குற்றம்தானே. குற்றம் களைவதுதானே சட்டத்தின் ஆட்சி. குற்றம் களைவதுதானே சட்டத்தின் ஆட்சி. அந்த சத்தியத்துக்கு அவன்தானே சாட்சி. அந்த சத்தியத்துக்கு அவன்தானே சாட்சி. இவன் மறைந்திருந்தான், வாலி தன்னை மறந்திருந்தான். இவன் மறைந்திருந்தான், வாலி தன்னை மறைந்திருந்தான். எங்கும் நிறைந்தவன் இறைவன் என்றால் எப்படி அவன் மறைந்து கொள்வான்? எங்கும் நிறைந்தவன் இறைவன் என்றால் எப்படி அவன் மறைந்து கொள்வான்? பழித்தவன் தெளிந்தான், அவன் பரந்தாமனை பணிந்தான். உயிர் போகும் வேளையிலே ராமா என கரைந்தான். பழித்தவன் தெளிந்தான், அவன் பரந்தாமனை பணிந்தான். உயிர் போகும் வேளையிலே ராமா என கரைந்தான். மாமரம் துளைத்த வாலி, மாமரம் துளைத்த வாலி, மாவீரம் தகர்த்த வாலி. துளைத்தது ஒருவன் வாலி, தூயவன் ஆனான் வாலி. துளைத்தது ஒருவன் வாலி, தூயவன் ஆனான் வாலி. பாரத கர்ணன் போலே பரம்பொருள் கண்டான் வாலி. பாரத கர்ணன் போலே பரம்பொருள் கண்டான் வாலி. அவன் வீரமும் அறத்தின் வெற்றி, வாலி வதையும் அறத்தின் வெற்றி. அவன் வீரமும் அறத்தின் வெற்றி, வாலி வதையும் அறத்தன் வெற்றி. அதர்மங்கள் எல்லாம் அவசரமாகவே வெல்லும். அதர்மங்கள் எல்லாம் அவசரமாகவே வெல்லும். தர்மமே தீயவற்றை தவமாய் நின்று கொள்ளும். தர்மமே தீயவற்றை தவமாய் நின்று கொள்ளும். தர்மமே வடிவாய் வந்த தலைவனின் அம்பு என்றும் அதர்மத்தை மட்டும் வெல்லும் அன்பு அவன் வடிவம்தானே. அதர்மத்தை மட்டும் வெல்லும் அன்பு அவன் வடிவம்தானே. விருத்தத்தில் கவிதை செய்தாய் கம்பா, விருத்தத்தில் கவிதை செய்தாய் கம்பா. வீரத்தின் பெருமை செய்தாய். காலங்கள் கடந்த பின்னும் காமிய செழுமை செய்தாய். திருத்தங்கள் செய்யா வண்ணம் திசையெங்கும் ஒலிக்கச் செய்தாய். திருத்தங்கள் செய்யா வண்ணம் திசையெங்கும் ஒலிக்கச் செய்தாய். அழுத்தமாய் சொல்லை வைத்தாய், அதற்குள்ளே உயிரை வைத்தாய். அழுத்தமாய் சொல்லை வைத்தாய், அதற்குள்ளே உயிரை வைத்தாய். வீரத்தை கம்பன் போலே வேறவனும் எழுதவில்லை. வீரத்தை கம்பன் போலே வேறவனும் எழுதவில்லை. தூரத்தே நெருப்பை வைத்து சாரத்தை கொடுத்ததில்லை. தூரத்தே நெருப்பை வைத்து சாரத்தை கொடுத்ததில்லை. கையிழந்த போதும் நின்ற காலிழந்த போதும் கும்பன் மெய் துடித்த வீரம் ஐயோ மேனி துடிக்கிறதே. கையிழந்த போதும் நின்ற காலிழந்த போதும் கும்பன் மெய் துடித்த வீரம் ஐயோ மேனி துடிக்கிறதே. அறம் வழி வந்தான் ஒருவன், கொண்ட அன்பு வழி வந்தான் ஒருவன். இருவரும் அண்ணன் செய்த தவறினை எதிர்த்தே நின்றார். முன்னவன் பழியை கொண்டான், பின்னவன் பாசம் கொண்டான். அண்ணன் மேல் கொண்ட அன்பால் அழியாத மரணம் கண்டான். அண்ணன் மேல் கொண்ட அன்பால் அழியாத மரணம் கண்டான். பேச்சிழந்த போதும் மெல்ல மூச்சிழந்த போதும் பற்களால் மலையை கெல்லி பந்தாடி வந்தவன் பார்த்து. பேச்சிழந்த போதும் மெல்ல மூச்சிழந்த போதும்
பற்களால் மலையை கவி பந்தாடி வந்தவன் பார்த்து மலர்கரம் நடுங்க நின்றான் மாபெரும் தலைவன் ராமன். வீரத்தின் வீரம் பார்த்து வீரமே நடுங்கியதங்கே, வீரத்தின் வீரம் பார்த்து வீரமே நடுங்கியதங்கே. யுத்தகாண்டம் ஒன்று போதும் எழுதியவன் புகழைச் சொல்ல, ஆயுதம் இழந்து நின்ற அரக்கதம் தலைவன் பார்த்து இன்று போய் நாளை வா என்றது போரறம். ஆயுதம் இழந்து நின்ற அரக்கதம் தலைவன் பார்த்து இன்று போய் நாளை வா என்றது போரறம் என்றால், குன்றுபோல் நின்றவன் குற்றுடல் தொலைத்து வென்றதும் போரம்தானே, அவன் வெற்றியும் போரறம்தானே. தியாகமும் கருணையும் உயர்வான குணங்கள்தாம், தியாகமும் கருணையும் உயர்வான குணங்கள்தாம். வீரத்தில் கருணையுண்டு, வீரத்தில் தியாகம் உண்டு. வீரத்தை ஏற்றுப்பார் தியாகம் தெரியும், வீரத்தை ஏற்றுப்பார் தியாகம் தெரியும். வீரனை ஏற்றுப்பார் கருணை புரியும். நன்றி, வணக்கம். கொஞ்சுதமிழ் கவிதைகளை இங்கிருவர் கொட்டி முழங்கிய பின் நெஞ்சை அள்ளும் கவிஞர் இதோ நிறைவாய் வருகின்றார். மொழி வாழ்த்து. மொழிகளுக்கு மூத்தவள், முருகனுக்கு பிடித்தவள், இரு விழிகளுக்குள் வந்து வெளிச்சம் கொடுத்தவள், நித்தமும் உயிர்ப்பவள், நீரை போல் எளியவள், தொன்று தொட்டு புகழின் உச்சி தொட்டவள், இலக்கியங்கள் அடுக்கி வைத்தால் இமயம் வரை இருப்பவள், காலமெல்லாம் நிலைத்திருக்கும் காவியங்கள் தந்தவள், கவிஞர்களின் நெஞ்சங்களில் கை குழந்தையாய் கிடப்பவள், கணிப்பொறி இணையத்துக்குள்ளும் கம்பீரமாய் நடப்பவள். அன்னை தமிழே வணங்குகிறேன். காலத்தின் கருணை கம்பன், கம்பனின் கருணை காப்பியம். எங்கள் கருணை கவியரங்கம், உங்கள் கருணை கரவொலிகள். எங்கள் கருணை கவியரங்கம், உங்கள் கருணை கரவொலிகள். மலர்களின் கருணைதான் நந்தவனம், மாத்திரைகளின் கருணைதான் வாழ்க்கையே. நித்திரையின் கருணையினால் கனவு வரங்கள், நிலமகளின் கருணையினால் இயற்கை வளங்கள், சிந்திப்போரின் கருணையினால் இலக்கிய உலகம், சிறந்தோரின் கருணையினால் இந்த கம்பன் கழகம். என்றோ எழுதப்பட்ட கம்பனின் காப்பியம் இன்றும் நம்மிடையே உயிர்ப்போடு உலா வருவதுதான் கம்பனின் பேராற்றல். சொற்களில் சுடரேற்றத் தெரிந்தவன் கவிஞன். கம்பன் தன் ஒவ்வொரு சொல்லிலும் சுடரேற்றினான். எந்த காற்றும் அச்சுடரை அணைக்க முடியாது. ஓலை சுவடிகளில் உலா வந்த கம்பன் கையடக்க கருவிகளில் எழுந்து நிற்கிறான். ஓலை சுவடிகளில் உலா வந்த கம்பன் கையடக்க கருவிகளில் எழுந்து நிற்கிறான். நாளை நக அளவில் ஒரு கருவி வரும், அதிலும் நம் கம்பன் இருப்பான். நாளை நக அளவில் ஒரு கருவி வரும், அதிலும் நம் கம்பன் இருப்பான். கோசல நாடு கருணையின் வீடு. கோசல நாடு செல்வ வளம் நிறைந்தது, நீர் வளம் நிறைந்தது, நில வளம் நிறைந்தது. ராவணன் மனமோ கேவலம் நிறைந்தது. கோசல நாடு கருணையின் வீடு. சரையு நதி கருணை நிதி. கம்பன் தந்த வாய்ப்பால் சரையு நதி தாய்ப்பாலானது. மாளிகை துறந்து வந்த ராமனுக்கும் மூலிகை நதியான சரையுவுக்கும் வாழ்வியல் தொடர்புள்ளதாக வரலாறு உரைக்கிறது. இருள் கவிந்த நிறமுடைய குகன் கம்பன் கருணையினால் இரவா புகழுடைய கதாநாயகன் ஆனான். நால்வரோடு ஐவரானது மட்டுமல்ல, அசைவனாயிருந்தவன் சைவமானான். குகன் அவன்தான் உணவு பொருளான மீனை பரிசு பொருளாக மாற்றினான். அவன்தான் உணவு பொருளான மீனை பரிசு பொருளாக மாற்றினான். ஆழத்துக்கு போய் மீனெடுத்து ராமனின் மழை ஆழத்துக்கு போனவன். ராமபிரான் அக்கறை செல்ல அக்கறை கொண்டான். தூயவன், தாயினும் நல்லவன், அற்றம் நீக்கிய மனத்தினன் என்று குகனுக்கு பாராட்டு பத்திரம் வாசிக்கிறார் கருணை வள்ளல் கம்பன். பறவைகளிடம் கரிசனம் காட்டினான் கம்பன். 2 பனைமர அகலத்திற்கு இறக்கை கொண்ட ஜடாயுவை
10 பனைமர உயரத்திற்கு உயர்த்தி பெருமைப்படுத்தினான் கம்பன். குகன் தாயினும் நல்லான், உறவை வளர்த்த பறவை ஜடாயுவோ தந்தையினும் நல்லான். நண்பனின் மகனுக்காக உயிர் கொடுத்த கருணை கம்பனின் கவிதையாகி கண்ணீரால் நனைகிறது. கம்பன் ஓர் கருணை வள்ளல். மலர்களை சிரிக்க வைத்தான், வண்டுகளை சிலிர்க்க வைத்தான், அம்புகளுக்கு வேகம் கூட்டினான், அரக்கர்களுக்கும் இரக்கம் காட்டினான். பாக்களால் பைந்தமிழுக்கு திலகம் வைத்தான், பாதுகையை நாற்காலியில் அமர வைத்தான். கம்பன் ஒரு கருணை வள்ளல். காப்பியத்தில் 10க்கும் மேற்பட்ட ஆறுகள் பாய்ந்தோடுகின்றன. காப்பியத்தில் 10க்கும் மேற்பட்ட ஆறுகள் பாய்ந்தோடுகின்றன. அதனால்தான் காப்பியத்தில் தியாகமும் வீரமும் இருந்ததை விட ஈரம் இருந்தது. அனுமன் வீரம் என்றால் வானம் தொடுவார், கருணை என்றால் பாதம் தொடுவார். காட்டுக்கு போ என்றால் கோர்ட்டுக்கு போகும் சோதரர் மத்தியில், காட்டுக்கு போ என்றால் கோர்ட்டுக்கு போகும் சோதரர் மத்தியில் கானகம் புறப்பட்டார் கருணாமூர்த்தி. வசிட்ட மாணவர், வசீகரமானவர். கானகம் நோக்கி அடியெடுத்து வைத்தவுடன் கண்ணுக்கு தெரிந்த அனைத்தும் கண்ணீர் விட்டன. கண்ணுக்கு தெரியாத ஒன்றும் கண்ணீர் விட்டது. என்ன அது? வான் பார்த்த கம்பன், கான் பார்த்த கம்பன் அன்றைக்கே ஸ்கேன் பார்த்தார். வான் பார்த்த கம்பன், கான் பார்த்த கம்பன் அன்றைக்கே ஸ்கேன் பார்த்தார். உருவரியா பிள்ளை அழுத காட்சியை கம்பன் படம் பிடித்தார். கானகம் முழுக்க ஓடியது கண்ணீர் ஆறல்ல, கருணை ஆறு. அறச்சாலையில் இருந்தவனை அசோக வனமெனும் சிறைச்சாலையில் வைத்தான் ராவணன். அறைச்சாலையில் இருந்தவளை அசோக வனமெனும் சிறைச்சாலையில் வைத்தான் ராவணன். கொடுஞ்சாலையில் பயணித்தான் இலங்கை வேந்தன், நேர்மை எனும் நெடுஞ்சாலையில் பயணித்தான் ராமன். மனையாளை கவர்ந்து மனத்துயர் தந்தவன் மீது கடுமை காட்ட வேண்டிய ராமன் கருணை காட்டினான். கடுமை காட்ட வேண்டிய ராமன் கருணை காட்டினான். கருணைகளிலேயே பெருங்கருணை பகைவன் மீது காட்டும் கருணை. அக்கருணையை கம்பன் காட்டினான். கம்பன் போற்றிய மாண்பாம் அந்த கருணைக்கும், கம்பன் போற்றிய மாண்பாம் அந்த கருணைக்கும் இருந்து கேட்ட உங்கள் கருணைக்கும் நன்றி, வணக்கம். வழங்கிய நற்கருத்துகளால் வளமார்ந்த கவிஞரெல்லாம் முழங்கிய இக்கவியரங்கம் முடிகின்ற தருணம் இது. கத்து கடல் போன்ற கம்பன் பெரும் படைப்பில் எத்தனை பாத்திரங்கள், எத்தகைய திருப்பங்கள்! மொத்த படைப்பினிலும் முகங்காட்டி உருமாற்றி வித்தை புரிவான் ஒருவன், வேறவன் நம் கம்பன்தான். வானுயர் காவியம் படைத்தவன் கம்பன், வரம்போல் தமிழுக்கு கிடைத்தவன் கம்பன். ஜானகி விழிநீர் துடைத்தவன் கம்பன், தனுசு வில்லையும் உடைத்தவன் கம்பன். செஞ்சுடர் கதிர்களை விரித்தவன் கம்பன், சித்திரத்து அலர்ந்து சிரித்தவன் கம்பன். சஞ்சீவி மலையை பெயர்த்தவன் கம்பன், சபித்த கல்லிலும் உயிர்த்தவன் கம்பன். கானக சித்திரம் வடித்தவன் கம்பன், கைகேயி வரத்தை முடித்தவன் கம்பன். கூனியில் உருவில் நடித்தவன் கம்பன், கோசலையாகி துடித்தவன் கம்பன். தேனும் மீனும் கொடுத்தவன் கம்பன், திரைமேல் படகு விடுத்தவன் கம்பன். மான்போல் வடிவம் எடுத்தவன் கம்பன், மர உரி ஆடை உடுத்தவன் கம்பன். கலக்குவனாகி சென்றவன் கம்பன், காட்டில் அரக்கியை கொன்றவன் கம்பன். இலக்குவனாகி நின்றவன் கம்பன், இந்திரஜித்தை வென்றவன் கம்பன். சாபத்தை அசுரர் மேல் இட்டவன் கம்பன், சடாயுவாய் துயர் பட்டவன் கம்பன். கோபத்தில் காமனை சுட்டவன் கம்பன், கும்பனாய் குரட்டை விட்டவன் கம்பன். அகத்தியன் தமிழை தொழுதவன் கம்பன், அசோகவனத்தில் அழுதவன் கம்பன். ஐயிரு தலையோன் மெய்குட்புகுந்தே ஆவியை அம்பால் உழுதவன் கம்பன். கொடியாகி மிதிலையில் அசைந்தவன் கம்பன், கொழுதுவிட்டு இலங்கையில் கனன்றவன் கம்பன். அடியாகி விண்ணை அளந்தவன் கம்பன், அணிலாகி மண்ணை சுமந்தவன் கம்பன்.
இணங்கிடும் போதில் பரதனாகிறான், எழும் போர்க்களத்தில் இளவலாகிறான், வணங்கிடும் போதில் அனுபனாகிறான், வதைபடும் போதோ வாலியாகிறான். தாவி குதிக்கும் தாடகையாக, தவத்தை கலைக்கும் மேனகையாக, வேள்வி நிகழ்த்தும் கௌசிகனாக, வேதம் உரைக்கும் வசிஷ்டனுமாக, ஜனகன் மகளுக்கு ராகவனாக, மயன் மகளுக்கு ராவணனாக, மனம் சலிக்காமல் 60,000 மனைவிகளுக்கும் தசரதனாக, ஆகாய வெளியில் சந்திரனாக, அகலிகை அருகில் இந்திரனாக, மோகக்கணை விடும் மன்மதனாக, மொத்தத்தில் இப்படி பன்முகனாக காண்டம் 6லும் வந்து சூழ்கிறான். காவியம் முழுவதும் கம்பன் வாழ்கிறான். தீண்ட தீண்ட மீண்டும் நீள்கிறான். தெய்வ கம்பன் நம்மை ஆள்கிறான். வம்புக்கு போராடி அலைகடல் வெள்ளத்தை வாய்க்காலில் தள்ள முடியாது. வானத்து விண்மீன்கள் கூட்டத்தை எவரும் போய் வலை வீசி அள்ள முடியாது. எம்படை பெரிதென்றே எறும்புகள் யானை முன் எதிர் நின்று துள்ள முடியாது. ஏணி வைத்து ஏறியே ஆணி வைத்து ஒருவரும் இமயத்தை கிள்ள முடியாது. கம்பன் போல் காவியம் எழுதுவேன் என்று எந்த கொம்பனும் சொல்ல முடியாது. கம்பன் போல் காவியம் எழுதுவேன் என்றெந்த கொம்பனும் சொல்ல முடியாது. கம்பனே உயிர் பெற்று மறுபடியும் வந்தாலும் கம்பனை வெல்ல முடியாது. அம்புக்கும் கூர்த்த சொல் ஆற்றலை வேறெங்கும் அகிலத்தில் காட்ட முடியாது. 1000 கற்பனை குதிரைகளை ஒரு தேரில் அவனன்றி பூட்ட முடியாது. அம்புக்கும் கூர்த்த சொல் ஆற்றலை வேறெங்கும் அகிலத்தில் காட்ட முடியாது. 1000 கற்பனை குதிரைகளை ஒரு தேரில் அவனன்றி பூட்ட முடியாது. அடுத்த விழாவிலே சந்திப்போம். இதற்கு மேல் கவி அரங்கத்தை நீட்ட முடியாது. வணக்கம்.